ஹாய் காய்ஸ், இப்போது மழை காலம் வந்துருச்சு. நமக்கே இப்படி குளிரும் போது நம்ம ரோட்டில் இருக்க தெருநாய்ங்களுக்கு எப்படி குளிரும்? அது மழை வந்துச்சுன்னா எங்கே போயிட்டு பதுங்கும்? உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் ஒரு கார் பார்க்கிங் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் அந்த இடத்துல கொஞ்சமாச்சும் அதுக்கு இடம் கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு ரொம்ப குளிரும். ஏதாச்சும் உங்களால் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உதவி பண்ண முடிஞ்சதுன்னா எதாவது பண்ணுங்கள். ஏன்னா இங்கே பாருங்கள், வெளியில் சுற்றி எங்கேயோ அதால் இருக்க முடியாது. உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா வாயிலா ஜீவன் உங்களுக்கு ஏதாச்சும் என்ன சொல்கிறது, ஹெல்ப் பண்ணுங்கப்பா.